வணக்கம். பிப்ரவரி 14ஆம் தேதி வாழ்வில் மறக்க முடியாத நாள். எங்கள் கோவை மாநகரத்திலே தொடர் குண்டுவெடிப்பை நிகழ்த்தி ஜிகாதிகள் தங்கள் கோர முகத்தை வெளிப்படுத்தினார்கள். 56க்கும் மேற்பட்ட இடங்களிலே குண்டுகள் வைக்கப்பட்டது. 26 இடங்களிலே வெடித்தது. 50க்கும் மேற்பட்டோர் பலியானார்கள். 500க்கும் மேற்பட்டோர் காயம்பட்டார்கள். எங்கள் கோவை மாநகரத்தை அழித்தார்கள். ஒரு அறிவிக்கப்படாத யுத்தம். யுத்தம் என்று சொல்வதா, கொலைவெறி என்று சொல்வதா புரியவில்லை. யுத்தம் என்று சொன்னால் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளில் குண்டு வீச மாட்டார்கள். ரயில் நிலையத்தில், பேருந்து நிலையத்தில், மருத்துவமனைகளிலே கூட குண்டுகளை வைத்து எங்கள் மக்களை கொன்றார்கள். நாங்கள் என்ன பாவம் செய்தோம்? இந்த பஞ்சு மாநகரம் பற்றி எரிந்தது. இந்த சிரித்த கோவை சிதறியது. தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய நகரம், தமிழகத்தின் வர்த்தக தலைநகரம், கொங்கு தமிழ், மரியாதையான தமிழ், அழகான தமிழ், சிறுவாணி தண்ணீர், அற்புதமான காற்று, எல்லோரையும் அரவணைக்கின்ற அப்படிப்பட்ட இந்த ஊரை அழித்தார்கள். பிப்ரவரி 14 மறக்க முடியாது, மன்னிக்கவும் முடியாது. இன்றும் கால் போனவர்கள், உயிரிழந்தவர்கள், மகனை பலி கொடுத்தவர்கள், மகளை பலி கொடுத்தவர்கள் இன்றைக்கும் கண்ணீர் வெடிக்கிறார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா, அண்ணா நூற்றாண்டு விழா, ஜெயலலிதா அம்மா பிறந்தநாள் விழா என்று சொல்லி குண்டுவெடிப்பு கைதிகளை விடுதலை செய்வோம் என்று சொல்லுகிறார்கள். இது பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்துமா? வேகமாக தமிழ்நாடு தாலிபான் மயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றும் யாரெல்லாம் இந்த குண்டுவெடிப்பு வழக்குகளிலே சிக்கி வெளிவந்தார்களோ, விடுதலை செய்யப்பட்டார்களோ, அவர்களெல்லாம் புது புது இயக்கங்களை துவக்கி தொடர்ந்து அதே காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். மண்டியிட்டு கேட்கின்றேன், மன்றாடி கேட்கின்றேன். 10 ஆண்டுகள் சிறை தண்டனை கழித்தவர்கள், ஆயுள் தண்டனை கைதிகள் நன்னடத்தை கருதி விடுதலை செய்யுங்கள், வரவேற்கிறோம். குண்டுவெடிப்பு கைதிகளை, பயங்கரவாதிகளை, எங்கள் மண்ணை அழித்தவர்களை விடுதலை செய்வதை நாங்கள் எதிர்க்கின்றோம். அஞ்சலி செலுத்துவதற்கு ஒரு இடம், ஒரு நினைவு தூண் நிறுவுவதற்கு அனுமதி கொடுங்கள். தமிழகத்து காவல்துறைக்கு இந்த வெடிகுண்டு ஜிகாதி சக்திகள், தேசவிரோத சக்திகள், இவர்களிடம் இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை விட அதிக தொழில்நுட்பங்கள், நவீன கருவிகள் வழங்குங்கள். பயங்கரவாத தடுப்பு பிரிவை உருவாக்குங்கள். வெடிகுண்டு கலாச்சாரம் கூடாது. வெடிகுண்டு கலாச்சாரத்தை வேறறுப்போம். வீறு கொண்ட தேசியத்தை ஆதரிப்போம். இந்த பாரத நாடு, பைந்தமிழர் நாடு, இந்த கொங்கு நாடு இனியும் ஜிகாதிகளின் அச்சுறுத்தலுக்கு பலியாக கூடாது. சபதம் ஏற்கின்றோம். பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்கின்றோம். வணங்குகிறேன். பலியான அப்பாவி மக்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்றேன். தீபமேற்றி வணங்குகின்றேன். அரசாங்கமே, மீண்டும் இந்த மண்ணிலே பயங்கரவாதம் வளர்வதற்கு உறுதுணையாக இருக்காது. காவல்துறையே, குண்டுவெடிப்பு கைதிகள் வெளியே வந்தால் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்கின்றீர்கள். பலியான, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யுங்கள். இந்து இயக்கங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.